ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। हरे कृष्ण। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जलाशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मया ददाति स्वपदातिकं। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ओम विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमति भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य सतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवाचादि गौर भक्त वृंद। எல்லாரும் हरे Hare Krishna, कृष्ण। Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, हरे Hare राम Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. जय जय श्री चैतन्य जय नित्यानंद Jai Shri Krishna, Jai Nityananda, जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय Jai अद्वैत Jai Gauranga Vrinda, जय जय श्री चैतन्य जय नित्यानंद Jai जय Jai Shri Krishna, Jai Nityananda, जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय Jai अद्वैत Jai Krishna, चंद्र Jai जय Gauranga Vrinda. ओम तत्सत। थैंक यू मल्लिकांत जी। Hare Krishna Mataji. हरे कृष्ण। எத்தனாவது ஸ்லோகம் Mataji? 136 நூத்தி 36 136 நரசிம்மம் இப்போ நரசிம்மரை பத்தி பண்ண போறோம். ஓகே, நரசிம்ம மந்திர பிதர வீர சோதீலா சேனக விஸ்ராம ஒரு செகண்ட் கரி நித்ய ஆரம்பிலா. ஹரே கிருஷ்ண। नरसिंह मंदिर पिदर बाहिर शोतिला श्रनेग विश्राम कारिय नत्य आरம்பிலா. குறிப்பெயர்ப்பு: ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவும் நரசிம்ம கோயிலை உள்ளேயும் வெளியேயும் சுத்தம் செய்தார். இறுதியாக அவர் சில நிமிடங்கள் ஓய்வெடுத்த பின்னர் நடனமாடத் தொடங்கினார். பொருளுரை: குண்டிகா கோயிலுக்கு வெளியே உள்ள ஒரு அழகான கோயில் நரசிம்ம கோயில். இந்த கோயிலில் நரசிம்ம சதுர்த்தி நாளில் ஒரு பெரிய திருவிழா நடைபெறுகிறது. நவதீபத்தில் ஒரு நரசிம்ம கோயிலும் உள்ளது. அங்கு அதே திருவிழா கொண்டாடப்படுகிறது. முராரி குப்தா தனது சைத்தன்ய சரிதாமிரத புத்தகத்தில் விவரித்துள்ளார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த நரசிம்ம கோயில் நம்ம எல்லாருக்குமே தெரியும், மாயப்பூர் நரசிம்மர். நரசிம்மர் எதுக்கோசம் கும்பிடுறோம்? இது வீரம் இதெல்லாம் கிடைக்கணும். நம்மளுக்கு எதுக்கு வீரம் வேணும்? ஒரு தைரியம் கிடைக்கணும். நரசிம்மர் எல்லாருக்குமே ஆல் இன் ஆல் நரசிம்மா அப்படின்னு சொல்லலாம். வீட்டுல பிரச்சனைனாலும் நரசிம்மர், ஃபேமிலியில பிரச்சனைனாலும் நரசிம்மர், நவகிரகமானாலும் நரசிம்மர். பக்தி பக்திக்கு முக்கியமான சார். பக்திக்கு அடியாருக்கு மிக மிக சிறந்த ஆத்மஸ்ய ஜெகத்ரயஸ்ய கோவிந்தமாதி புருஷம் தமஹம் பஜாமி. என்ன சொன்னீங்க?
அடியாருக்கு ரொம்ப முக்கியம். அடியாரு யார் அடியா? நாம தான் அடியார்கள். ஓ, நம்மளுக்கு முக்கியம்ன்றீங்களா? நம்மளுக்கு இல்ல, எல்லாருக்குமே அது முக்கியம் தான். பேசிக்கலி நரசிம்மர் வந்து இப்ப கிருஷ்ணர் வந்து ஜாலியா கோலோக்குள்ள என்ஜாய் பண்ணிட்டு இருப்பாரு. ஒரு பிரச்சனைக்கும் அவர் வந்து ஹெல்ப் பண்ண மாட்டார் இல்ல, பண்ணுவாரு, பட் நம்ம டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம். அதனால நரசிம்மர் வந்து எக்ஸ்க்ளூசிவ்லி அந்த மாதிரி ஒரு என்ன சொல்லுங்க தர்ஷனம் எடுத்திருக்காரு. ஆல் டிவோட்டி தர்ஷனம்ன்ற மாதிரி டிவோட்டியை ஹெல்ப் பண்றதே என்ன சொல்லுங்க கோல் அப்படின்னு வச்சுக்கிட்டு. இன்ஃபேக்ட் நம்ம அனுமான் நம்ம பிள்ளையார் வந்து அவர்கிட்டதான் பர்மிஷன் கேட்கிறாரு. இந்த மாதிரி எனக்கு வந்து இந்த 3 உலகத்துல இருக்கிற என்னோட மக்களின் பிரச்சனையை தீர்த்து வைக்க நீதான் அருள் புரியணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சோ அதுல இருந்து தெரியுது அவர் எவ்வளவு பவர்ஃபுல் அப்படின்னு. ஒரு நவ நரசிம்மன் அப்படின்றது வந்து ஒரு நவகிரகத்துக்கும் இஸ் த இன்சார்ஜ், ஹெட் ஆஃப் த டிபார்ட்மெண்ட் மாதிரி. ஸோ அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அதனால அது அவரோட கிரேட்னஸ், அவரோட ஸ்வீட்னஸ், ரைட்டா? ஸோ நரசிம்மர் வந்து எல்லா பிரச்சனையுமே, ஃபேமிலி, வீடு, பக்கத்து வீடு, இந்த சண்டை, ஆதி ஆத்மிக, ஆதி பௌதிக, ஆதி தெய்வீக, ஸோ ஆல் இன் ஆல் ஒன் சொல்யூஷன் இப்ப சொல்ற மாதிரி இவர் வந்து ஆல் இன் ஆல் பிரச்சனைக்கு இவர் தான் ஒன் அண்ட் ஒன்லி சொல்யூஷன். சரிங்களா? ஸோ அதுதான் விஷயம். அண்ட் மாயாப்பூர் நரசிம்மன் வந்து ஃபர்ஸ்ட் வரதுக்கு முன்னாடி நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சாங்க. வந்தப்புறம் எல்லா பிரச்சனையும் டக்குன்னு தீர்ந்துச்சு. சாரிதிக்கே பக்தகனா கரேல கீர்த்தனா மதே நிர்தே பிரபு மத சிம்ம சமா. சாரிதிகே பக்தகன கரேன கீர்த்தன மத்திய இந்திருத்திய கரேன பிரபு மத சிம்ஹ சமக. ஸ்ரீ சைதன்ய மகாபிரபுவை சுற்றி அனைத்து பக்தர்களும் சங்கீர்த்தனத்தினை நிகழ்த்தினர். மகாபிரபு மதம் பிடித்த சிங்கத்தனை போன்று அவர்கள் மத்தியில் நடனம் ஆடினார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ பேசிக்லி அவர் வந்து சிங்கம் மாதிரி நடனம் ஆடினாருன்றது எதுக்கு சொல்றாங்கன்னா அவரே நரசிம்மன் தான், ரைட்? ஸோ அதனால வந்து அவர் அப்படி அந்த லெவலுக்கு அவர் வந்து எக்ஸால்டட் ஃபீலிங் அவருக்கு வருது. எல்லார் நடுவில் ஆடினது எல்லாருக்குமே அந்த மாதிரி ஃபீலிங் வருது. ஓ, இவர் நரசிம்ம பகவானோட என்ன சொல்லுங்க அவதாரம் அப்படின்னு தெரியுற மாதிரியே ஃபீலிங் வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ஸ்வேத கம்பா வைஸ்வர்யாசு புலகஹங்காரா நிஜ நிஜ அங்க துய் ஆகே சாலே அஸ்ருதாரா. ஸ்வேதா கம்பா வைவசாஸ்ரு புலக சுங்கரா விஜயஹங்கத்துஹி ஆகே சலே அஸ்ருதார. வழக்கம் போல் ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு ஆடிய போது வியர்வை, உடல் நடுக்கம், நிறம் வெளுத்தல், கண்ணீர், புலங்காகிதம் மற்றும் பேரொடியும் இருந்தன. உண்மையில் அவரது கண்களிலிருந்து வந்த கண்ணீர் அவரது திருமேனியையும் அவருக்கு முன்பு இருந்தவரின் மேனியையும் நனைத்தது. ஹரே கிருஷ்ணா. ஸோ பேசிக்லி அப்படி வந்து பாத்தீங்கன்னா சைத்தன்யா மகாபிரபு எப்படி டான்ஸ் ஆடினாருன்னா அவருக்கு உடம்பெல்லாம் நடுங்கிறது நம்ம பார்த்துருக்கோம்ல. கண்ணிலெல்லாம் தண்ணி, அவ்வளோ ரோரிங் சவுண்டு. அது அவருக்கு அதாவது நம்ம பரவச நிலை அடைஞ்சா நம்ம கண்ணுல ஒரு 4 சொட்டு வருதுன்னா அவருக்கு சொட்டு வந்துட்டே இருக்கு. ஸோ அப்படின்னா அவர் வந்து எந்த லெவலுக்கு எக்ஸால்டட் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். चारिदिक भक्त अंगे कैल पक्षालना श्रवणेराम मेघयेन हरि विश्लेषण. சாரிதிக்கே பக்த அங்க கைல பிரச்சாலனா சர்வ நேர மேகையின கரேவரிசானா. இவ்விதமாக ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு தனது கண்களில் இருந்து வழிந்த கண்ணீரால் அனைத்து பக்தர்களின் உடல்களையும் கழுவினார். அந்த கண்ணீர் சிராவண மாதத்தில் பெய்த மழையை போல பொழிந்தது. ஹரே எப்படி கிருஷ்ண. எக்ஸால்டட் டியர்ஸ்ன்றது தெரிஞ்சுக்கலாம். எப்படி மாதாஜி இதெல்லாம் வரும்னா நம்மளுக்கு வராது. நம்ம கிளிசரின் போட்டாலே தண்ணி வராது. ஆனா அவர் வந்து கிருஷ்ணர். ஸோ ஆப்வியஸ்லி அவரது அவ்வளோ எக்ஸால்டடா தான் இருக்கும். சரிங்களா? महा उच्च संकीर्तने आकाश बारिला
பிரபுர உத்தந்த நித்யா பூமி கம்ப ஹைலா ಮಗ ಉಚ್ಚ ಸಂಕೀರ್ತನೆ ಆಕಾಶ ಪರಿಲ ಪ್ರಭು ಉತ್ತಂಡ நృத்யே பூமி கம்ப ஹைலா. உரத்த குரலில் நிகழ்ந்த மிகப்பெரிய சங்கீர்த்தனத்தினால் வானம் நிரம்பியது. ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு உயரமாக குதித்து ஆடினார். பூமியே நடுங்கியது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அந்த வைப்ரேஷன் சொல்றாரு, அவர் எப்படி குதிச்சு ஆடுறாரு, எவ்வளவு இன்வால்வ்டா இருந்தாரு அப்படின்னு. மொத்த உலகமே ஆடிச்சு அவர் ஆட்டத்துல அப்படின்னு சொல்லி இத சொல்றாங்க. சோ அவ்வளோ எக்ஸால்டட் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா அவர் ஆடின விதமும் அவ்வளவு பக்குவமா இருந்துச்சு அப்படின்றத அவங்க எக்ஸ்பிளைன் பண்றாங்க. ஸ்வரூபேரா உச்சகனா பிரபுர சதாபாய ஆனந்தே உதந்த நிருத்யாகாரே கௌர ராங்கயா. ಸ್ವರೂಪೇರೆ ಗಣ ಪ್ರಭು ಸದಭಯ ஆனந்தே உத்தண்ட நృத்ய காரே கௌராயா. சொரூப தாமோதரின் உரத்த கீர்த்தனத்தை ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு எப்போதும் விரும்பினார். எனவே சொரூப தாமோதரர் பாடிய போது ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு ஆனந்தத்துடன் குதித்து ஆடினார். ஸ்வரூப் தாமோதர், ரைட்? ஸ்வரூப் தாமோதர் அவருக்கு ரொம்ப மெயின் ஹாஃப் மாதிரி. அவர் பாடின உடனே இவர் வந்து அப்படி ஆடுறாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவ்வளவு எக்ஸால்டட் ரிலேஷன்ஷிப். ஏய் மத கதஷனா நித்யா கரியா விஸ்ராம கரிலா பிரபு சமய புஜியா. மத கதஷன நிருத்ய கரியா விஸ்ராம கரில பிரபு சமய புஜியா. மகாபிரபு சற்று நேரத்திற்கு இவ்வாறு பாடி ஆடினார். இறுதியாக சூழ்நிலையை புரிந்து கொண்டு அவர் நிறுத்தி கொண்டார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஃபர்ஸ்ட் கொஞ்ச நேரம் அவர் அப்படி இப்படி ஆடி பாடி இருந்தாரு. அதுக்கப்புறம் பாத்துட்டாரு, ஐயோ நம்ம இந்த மாதிரிலாம் டான்ஸ் ஆடினா நம்ம ராதிகா மாதிரி ஆளுங்க எல்லாம் கிண்டல் பண்ணுவாங்களே, எதுக்கு வம்பு அப்படின்னு சொல்லிட்டு அவரை சிச்சுவேஷன் நடந்து கண்ட்ரோல் பண்ணிட்டாரு. அப்படியெல்லாம் இல்ல மாதாஜி, நீங்க ஆடினீங்கன்னா எங்களுக்கும் அதே போல ஆட தோணும். ஓகே, அது ஓகே. நான் சொன்னது சைத்தன்யா எப்படி ஆடினாருன்னா, எப்படி தண்ணி வருது, எப்படி இது வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாம் அட்லீஸ்ட் நான் ரொம்ப கியூரியாசிட்டி ஆயிடும். பக்தியா அப்படின்றது அப்புறமா தோணலாம். பட் அந்த மூமெண்ட் எப்படி இவ்வளவு தண்ணி வருதுன்னு நம்ம எல்லாம் அட்லீஸ்ட் நான் ரொம்ப ஆராய்ச்சியில போயிடுவேன். அதனால அதை சொல்லிட்டு இருந்தேன். ஆராய்ச்சி பண்ணுங்க. ஆச்சாரிய கோஷாதீரா புத்திர ஸ்ரீ கோபால நாமா நிருத்ய கரீலா கரா ஆக்ஞா தீல கௌரதாமா. அது நான் ஆடினா ஆட வைக்காம விட மாட்டேன். இல்ல நான் ஆடினா நான் எல்லாரையும் ஆடாம உட்கார வைக்க மாட்டேன். அது கரெக்ட். நான் ஆடுறேன்னா எல்லாரும் எழுத வச்சிருக்கேன். அது சொன்னது கரெக்ட் தான் நீங்க. சரி, இப்போ படிங்க. சாரி. ஆச்சாரிய கோச்சானீரா புத்திர ஸ்ரீ கோபால நாம நிருத்ய கரிதே தாரே அஞ்ஞாதில கௌரதாமா. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு அத்வைத ஆச்சாரியாரின் மகனான ஸ்ரீ கோபாலனை நடனமாட உத்தரவிட்டார். நான் அந்த இதுல பார்த்தேன் மாதாஜி, அந்த ராதாஷ்டமி எப்ப பாத்தீங்கன்னா அவ்வளவு நேரம் அபிஷேகங்கள் இதெல்லாம் இருந்தது மாதாஜி. கடைசியில பார்த்தா ராதா ராணிக்கு குழந்தைகளை எல்லாம் வச்சு கேக் எல்லாம் வெட்டி முடிச்சாங்க மாதாஜி. ஓ, வெரி நைஸ். நீங்க சொன்னீங்க எனக்கு. சூப்பர். ஹரே கிருஷ்ணா. प्रेम वेशा नृत्य करी आईला मूर्छिते आचताना हानाते हा पंडितला भूमिते. प्रेम वेश नृत्य करी हईला मुचिदे அசேதன கனதேக பத்தில பூமிதே. மொழிபெயர்ப்பு. பரவசமான காதலில் நடனமாடும் போது ஸ்ரீ கோபாலர் மயங்கி விழுந்து மயக்கமடைந்தார். ஹரே கிருஷ்ண. கோபாலர் அப்படியே மயங்கி விழுந்துட்டாரு ஃப்ளோர்ல அப்படின்னு அந்த பரவச நிலையில அவ்வளோ வந்து எக்ஸால்டட் ஃபீலிங், ரைட்? சோ இது பாத்தீங்கன்னா பார்த்தா பிரபு ஒருத்தர் இருக்காரு, தெரியும்ல உங்களுக்கு, குஜராத் லிமிடெட். அவர் அவ்வளவு பரவசமா ஆடுவார். அவர் பாடுறதும் அதே தொடர்ந்து இல்லாம குதிச்சு பயங்கர சூப்பர் எக்ஸைட்டட்ல ஆடுவார். நெக்ஸ்ட் அஷ்டே வியாசாச்சாரியாரே கோலா ஸ்வாஷா
स्वशरहिता देखी आचार्य हैलविकले आस्ते आचार्य कैला कैले श्वास रगित தேகி ஆச்சாரிய ஐலாவிகலே. ஸ்ரீ கோபாலன் மூர்ச்சையுற்ற போது அத்வைத ஆச்சாரியர் விரைந்து சென்று அவனை எடுத்து தமது மடியில் கிடத்தினார். அவனிடம் சுவாசம் இல்லாதைக் கண்டு மிகவும் பதறினார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுதான் ஒரு டிவோட்டி. நான் நிறைய தடவை இதை நம்மள நோட்டீஸ் பண்ணிருக்கேன். கொஞ்சம் நானே என் பர்சனலாவே நான் நோட்டீஸ் பண்ணிருக்கேன். நான் கொஞ்சம் டயர்டானா உடனே மல்லிகா மாதாஜி, ரேவதி மாதாஜி ஃபர்ஸ்ட் ஓடி வந்துருவாங்க. என்ன ஆச்சு, நீங்க படுத்துக்கோங்க, மேல படுத்துக்கோங்க. அவங்க ஒன்றும் இல்லை, எல்லாருமே சொல்றேன். ஸோ நம்ம எவ்வளவு பிஸியா இருந்தாலும் அண்ட் விஜயகுமாரி மாதாஜி சாப்பாடு ரெடியா கொண்டு வந்துருவாங்க. அவங்கள கிண்டல் கூட அடிச்சிருக்காங்க நிறைய பேர் 2 பிளேட் எடுக்கிறதுக்கு. ஆனா அதெல்லாம் பொருட்படுத்தாம கண்டினியூ பண்ணிட்டே இருப்பாங்க. ஒரு சைட்ல வந்து அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணி இருந்தாலும் இன்னொரு சைட்ல அடுத்த டைமும் கொண்டு வந்து கொடுப்பாங்க. ஸோ நம்மலாம் வந்து ஜென்ரலா பௌதிகத்துல பார்த்தோம்னா ஒரு தடவை யாரோ ஏதோ சொல்லிட்டாங்கன்னா அடுத்த தடவை நம்ம அந்த சைடே போக மாட்டோம், ரைட்டு? இப்போ ஸ்பிரிச்சுவலியும் அதேதான். பட் ஸ்பிரிச்சுவலி பண்ற சேவைக்கும் ஸ்பிரிச்சுவலி பண்ற ஹெல்ப் சேவை ரொம்ப டிஃபரன்ஸே இல்லை. இதுக்கும் ஒரு இதுவுமே இல்லை. இன்னைக்கு வந்து ஒருத்தங்க எனக்கு சொல்லியிருந்தாங்க காலையில, நீங்க பேசிக்கலி ரொம்ப ஹெல்பிங் டெண்டன்சி அப்படின்னு சொல்றச்சே, ஹெல்பிங் டெண்டன்சி கிடைக்கிறதுக்கு கூட ஒரு பிளெஸிங் தான் அப்படின்னு. அது வந்து ஜென்ரல் வேர்ல்டுக்கு அப்ளிகபிள் இல்லை, பட் டிவோட்டிஸ்க்கு வந்து இட்ஸ் வெரி ட்ரூ. அதாவது நம்ம சேவை செய்யறதுக்கு பாக்கியம் கிடைச்சா அதுவும் ஒரு பிளெஸிங் தான். அண்ட் நம்ம சேவை செய்யணும்ன்ற எண்ணம் இருந்தா அந்த பிளெஸிங் தானாவே வரும். ஸோ இந்த ரெண்டு வந்து வெரி வெரி இன்டர்லிங்க்டு ஒரு கான்செப்ட். ஹரே கிருஷ்ணா. முகுந்தரும் ஆதிகிட்டும் பாதிகிட்டுமே தான் இருப்பாரு மாதாஜி. ஆமா, கரெக்ட், எக்ஸலன்ட். முகுந்தரும் வந்து இப்ப பண்ணிட்டே தான் இருப்பாரு, ஆடிட்டே இருப்பாரு. ஸோ ஹரே கிருஷ்ணா. நரசிம்ம மாத்திர பாதி மார ஜல சாண்டி हुंकारेरा शब्दे ब्रह्मांड या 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 पाती. नरसिंह पादी मारे जला साड़ी हुंकारे शब्द பிரம்மாண்ட ஜாயபாடி. அத்வைத ஆச்சாரியாரும் மற்றவர்களும் பகவான் நரசிம்மரின் திருநாமத்தை உச்சரிக்க தொடங்கினர். நீரையும் தெளித்தனர். அவர்களின் உச்சாடனத்தின் பேரொளி முழு பிரபஞ்சமும் அதிரும் அளவிற்கு பலமாக இருந்தது. ஹரே கிருஷ்ண மந்தர். பேர் அதாவது அவ்வளோ ஆடுன்னு ஆடுறதுல வந்து அந்த ஒளி பேசிக்கலி அந்த ஆட்டம் போட்டாங்கப்பா அப்படின்ற மாதிரி இவங்க நிஜமாவே ஆட்டம் தான் போட்டாங்க. அவ்வளோ ஒரு லவுட். நம்ம வந்து ஹரே கிருஷ்ணா மாமந்திரா அதுக்குன்னு கத்தி சொல்லுங்கன்னு சொல்ல, நம்மளுக்கு எல்லாம் எனர்ஜியும் இருக்காது, உடம்பும் செட் ஆகாது. ஆனா அவங்க பண்ற அந்த என்ன சொல்லுவீங்க எக்ஸ்டசி, அவங்க பண்ற ஆட்டோமேட்டிக் இதுல வந்து அப்படி பூமியே அப்படி ஷேக் ஆகுது அப்படின்னு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. கரில தபு நாய சேதனா ஆச்சாரிய காதேன காந்தே சபா பக்தகனா. அநேக கரில தபுனா ஹய சேதனா ஆச்சாரிய கண்டேனா கண்டே சபா பக்தகனா. மொழிபெயர்ப்பு: சிறிது நேரம் கழித்தும் சிறுவனுக்கு சுயநினைவு திரும்பாததால் அத்வைத ஆச்சாரியாரும் மற்ற பக்தர்களும் அழத் தொடங்கினர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ பேசிக்கலி ஐயோ என்னடா ஆச்சு, ஏன்னா மூச்சு இல்லை, காற்று இல்லை, என்னடா ஆச்சுன்னு பயந்து அவங்க இறந்தே போயிட்டாங்க அப்படின்ற பயம் அவங்களுக்கு வந்து அழ ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு. ஹரே கிருஷ்ணா. அயோத்தியா யாத்ரா யாரெல்லாம் வரீங்க? ஹரே கிருஷ்ணா. யாரும் வரலையா இந்த குரூப்ல? நான் வரல மாதாஜி. நான் மே மாசம் தான் போயிட்டு வந்தேன் மாதாஜி. ஓகே மாதாஜி, சித்ரலேகா மாதாஜியும் ரேவதி மாதாஜியும் வரதா சொல்லிருக்காங்க மாதாஜி. அவங்க வராங்க, அவங்க பே பண்ணிட்டாங்க. ரேவதி மாதாஜி நம்ம பூனே ரேவதி மாதாஜியா? எஸ் மாதாஜி, பூனே ரேவதி மாதாஜி தான். ஓகே ஓகே. நீங்க போறீங்களா மாதாஜி? ஆஸ் ஆஃப் நவ் எஸ். நான் அம்மாவை கூட்டிட்டு போகணும்னு பிளான் போட்டிருந்தேன். இந்த தடவை டெல்லிக்கு போனேன்ல, பண்ண முடியல, நிறைய சேலஞ்சஸ் இருந்ததால. ஸோ அதனால நான் வந்து அயோத்தியா போயிட்டு அப்புறம் திரும்ப இங்க வராம அப்படியே டெல்லி போகலான்னு பிளான் போட்டிருக்கேன். இன்னும் புக் பண்ணல, இன்னும் இதுவும் பே பண்ணல. அது 1 or 2 days இந்த வீக் க்ளோஸ் அவுட் பண்ணிடுவேன். தபே மகாபிரபு தாரே பக்க ஹஸ்த திலா உதாஹ கோபால பாலி உச்சைஸ்வரே கஹிலா. தபே மகாபிரபு தாரே பூகே கஷ்டம் திலா உட்டக கோபால பலி உச்சைஸ்வரே கஹிலா. அப்போது ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு தமது திருக்கரத்தனை ஸ்ரீ கோபாலனின் மார்பில் வைத்து பலமாக கூறினார், கோபாலனே எழுந்திரு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்ரீகிருஷ்ணா அவர் வந்து என்ன பண்ணாருன்னா, அவர் கையை வந்து கோபாலர் மேல வச்சுட்டு
கோபாலா எந்திரி அப்படின்னோடனே என்ன ஆறாருன்னு பார்க்கலாம். என்ன ஆவாரு? பகவான் சஸ்பென்ஸ் இல்லாத மூவி என்னமோல அதான். சுனிதே கோபாலேரா ஹாயில சேதனா ஹரிபலி நிருத்யகாரே சர்வ பக்தகணா. சுனிதே கோபாலேர ஹைல சேதனா ஹரிபாலி நிருத்தியகரே சர்வ பக்தகணா. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் குரலை கேட்டவுடன் கோபாலர் உடனடியாக சுய நினைவுக்கு வந்தார். பின்னர் அனைத்து பக்தர்களும் ஹரியின் புனித நாமத்தை உச்சரித்து நடனமாடத் தொடங்கினர். ஹரே கிருஷ்ணன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ அப்ப வந்து என்ன ஆச்சுன்னா, அவர் இம்மீடியட்டா அவர் சொன்ன உடனே அவருக்கு ஃபுல் கான்சியன்ஸ் ரிவைவ் ஆயிடுச்சு. சோ உடனே அவர் வந்து எந்திரிச்சு மறுபடியும் டான்ஸ் ஆட ஆரம்பிச்சார். நம்மள மாதிரிலாம் இல்லை, நம்மளாம் அப்படியே படுத்துட்டு சிக் ஆயிட்டோம்னா ஒரு வாரம் அப்படியே படுத்துப்போம். நல்லா இருக்கா கூட நம்ம எந்திரிக்க மாட்டோம். ஆனா அவர் வந்து உடனே எந்திரிச்சு குதிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஏ லீல வர்ணியா சேன தாஷ விருந்தாவனா அத ஏவ சங்கேப கரி கரிலும் வர்ணனா. சங்கேபே கரி கரிலு வர்ணனா. இந்த சம்பவம் பிருந்தாவனதாச தாகூரார் விரிவாக வர்ணிக்கப்பட்டுள்ளது. எனவே இதனை சுருக்கமாகவே உரைத்துள்ளேன். பொருளுரை: இதுவே முறையான நடத்தையாகும். பூர்வீக ஆச்சாரியர் ஏற்கனவே எதை பற்றியாவது எழுதியிருந்தால் அதனை தன்னுடைய புலனுணர்ச்சிக்காக அல்லது ஆச்சாரியரை மிஞ்சுவதற்காக மீண்டும் உரைப்பதற்கு அவசியம் ஏதுமில்லை. குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் இல்லாத பட்சத்தில் அதனை மீண்டும் எழுதக்கூடாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நம்மளுக்கு ஆல்ரெடி தெரியும் அப்படின்றது ஆல்ரெடி ஒருத்தங்க டீட்டெயிலா எழுதியிருந்தாங்கன்னா நம்ம ஓவர் டூ பண்ண தேவையில்லை. ரைட்? நம்ம இது கிளாஸ்ல கூட நிறைய தடவை நிறைய பேர் பண்ணுவாங்க. இப்போ வந்து கண்டினியூட்டிக்கு 1 or 2 ஸ்லோகாஸ் முன்னாடி எடுத்து போறது தப்பு இல்லை. ஆனா சிலர் வந்து இப்போ 1 to 30 ஸ்லோகா இருக்குதா, அவங்க வந்து 12 to 14 எடுக்கிறாங்க, 12 to 15 எடுக்கிறாங்கன்னா நம்ம மறுபடியும் அந்த 12 to 15 ரிப்பீட் பண்ணக்கூடாது. ஒரு சமரி சொல்லலாம், அது நம்ம பண்ணா கூட சொல்லுவோம். இல்ல அந்த ப்ரீவியஸ் ஸ்லோகால இருந்து பண்ணலாம், ஏன்னா அது கண்டினியூஷனுக்கு ஹெல்ப் பண்ணும். ஆனா நிறைய பேர் வந்து நோட்டீஸ் பண்ணியிருக்கேன், அதை அப்படியே ரிப்பீட் பண்ணுவாங்க. ரைட்? அப்பனா அவங்க முன்னாடி சொன்னவங்களுக்கும் விளைவில்லை, அந்த வேல்யூவும் இல்லை அப்படின்றது. இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் ரீடூ பண்றது வேற, சமரைஸ் பண்றது வேற. பட் அதே செஷன் மறுபடியும் ரிப்பீட் பண்றது வந்து ரொம்ப தப்பான ஒரு ஆட்டிடியூட். அதுதான் இங்க அது ஒண்ணு. அதே மாதிரி இங்க என்ன சொன்னா, சைத்தன்யா பாகவத்ல வந்து அவர் ஃபுல் டீடைல்ஸ் கொடுத்திருக்காரு. அதனால மறுபடியும் there is no need to repeat இல்லையா? எதுக்கோசரம் மறுபடியும் ரிப்பீட் பண்ணி மறுபடியும் அதெல்லாம் சொல்லணும், தேவையில்லைன்றதான் இங்க சொல்றாரு. மாதாஜி இன்னைக்கு ஏகாதசி மாதாஜி. இன்னைக்கா நாளைக்கா? இன்னைக்கு மாதாஜி. ஷூரா? நான் அதான் கேட்டுட்டு இருந்தேன், இன்னைக்கா நாளைக்கான்னு. இன்னைக்குதான் மாதாஜி. ஷுவர் மாதாஜி. ஓகே ஓகே. இன்னைக்கு வந்து வெட்னஸ்டே இல்லையா? ஓகே ஓகே. எஸ் மாதாஜி. தப மகாபிரபு சேனா இன்னைக்கு 3rd தானே? எஸ் மாதாஜி. ஓகே. புஷ்பா மாதாஜி, ஃபர்ஸ்ட் வெரி வெரி பிக் சாரி. நீங்க எனக்கு கால் பண்ணீங்க, நான் ஃப்ளைட்டுக்குள்ள இருந்தேன், அவங்க போன் எடுத்துட்டாங்க. ஹரே கிருஷ்ணா. பரவாயில்ல மாதாஜி. ஏதாவது அர்ஜென்ட்டா மாதாஜி? இல்ல, வேற ஒண்ணும் இல்ல மாதாஜி. தபே மகாபிரபு சேனா க விஸ்ராம கரியா ஸ்நான கரி பாரி கேலா பக்த கணலானா. तबे महाप्रभु चनेह विश्राम करिया स्नान करी परे केला பக்த கணலனா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓய்வு எடுத்த பிறகு ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவும் அனைத்து பக்தர்களும் குளிக்க புறப்பட்டனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரெஸ்ட் எடுத்த அப்புறம் ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யாவும் மற்ற டிவோட்டிஸ் எல்லாரும் வந்து கிளம்பிட்டாங்க குளிக்கிறதுக்கு. ஸோ அதனால அதை பார்க்கணும். எல்லாருக்கும் ஒரு ரிக்வஸ்ட், எந்த கிளாஸ் போனாலும் இதை சொல்லிட்டே இருங்க. இன்னைக்கு ஏகாதசி, ஐ திங்க் சிலர் நாளைக்கு கொண்டாடுறாங்க. ஸோ நானும் கன்ஃபியூஸ் ஆயிட்டேன். நேத்து தர்மேஸ்வரி மேம் கிளாஸ்லயே சொன்னாங்கல்ல, மணிமேகலை மாதாஜி சொல்லிட்டு அந்த இது போட்டாங்க மாதாஜி. ஓ வெரி நைஸ். நான் கவனிக்க மாட்டேன், விஜயகுமாரி மாதாஜி சொன்னாதான் கவனிப்பேன். அவங்களோட டியூட்டியா மாதாஜி கௌரி தாய்ச்சா இதுல அந்த இதுல கூட குரூப்ல போட்டிருந்தாங்க மாதாஜி பெங்களூர் இதுல. பட் எனிவே இந்த இப்போ நீங்க சொன்னதை வச்சுதான் ஐம் கோயிங் டு டு. ஓகே மாதாஜி, நானே மிஸ் பண்ணிருப்பேன். தேங்க் யூ so much. ஏன்னா நிறைய இடத்துல எனக்கு நாளைக்கு சொன்னாங்க. தானிஷ் மேம் கூட ஃபர்ஸ்ட் எனக்கு 4th சொன்னாங்க, அதுதான் கன்ஃபியூஸ் ஆயிட்டேன். நாளைக்கு வாமன துவாதசி மாதாஜி. ஏகாதசி நாளைக்கு வாமன துவாதசி மாதாஜி. வாமன துவாதசி நாளைக்கு. இன்னைக்குதான் மாதாஜி ஏகாதசி. டெஃபினட்டா. யா ஷூர்.
तीरे उत्तीपरेण प्रभु शुकवशना नरसिंहदेव नमस्कारी गेल उपवना तीरे उडिपरणे प्रभु सुसवासन नरसिंह देवे नमस्कारी கேலே உபவனா. நீராடிய பின்னர் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு குளத்தின் கரையில் நின்றபடி உலர்ந்த ஆடைகளை உடுத்தினார். அருகிலிருந்த பகவான் நரசிம்ம தேவரின் கோயிலுக்கு சென்று பகவானை நமஸ்கரித்த பின்னர் மகாபிரபு தோட்டத்தினுள் நுழைந்தார். ஹரே கிருஷ்ணன். அவர் என்ன பண்ணாரு அப்படின்றத நம்ம பாக்குறோம். ரைட். சோ என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, குளிச்சுட்டு அவர் வந்து நின்றுட்டு என்ன பண்றாரு, அவர் வந்து பக்கத்து டெம்பிள் போறாரு. அப்புறம் வந்து அந்த கார்டன் என்டர் பண்றாரு. அவர் குளிச்சுட்டு அப்புறம் அவர் என்ன பண்றாரு, அவர் அந்த பேங்க்ல நின்றுட்டு அவர் ட்ரெஸ் எல்லாம் ட்ரையா போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நரசிம்மருக்கு வந்து அவர் கும்பிடுறாரு. அதுதான் அந்த பக்கத்துல இருக்கிற கோயில் கிட்ட போறாரு அப்படின்றத நம்ம பாக்குறோம். சரிங்களா? उद्याने वशील प्रभु भक्तगण लाना तबे वाणी नाथा आय महाप्रसाद लाना उद्याने वशील प्रभु भक्तगण लाना तबे वाणी नाथा महाप्रसाद लाना. தோட்டத்தில் ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு தமது பக்தர்களுடன் அமர்ந்தார். அப்போது வாணிநாத ராயர் அங்கு எல்லா வகையான மகா பிரசாதங்களுடன் வந்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்றாரு. அப்ப வந்து அவர் அங்க இருக்கச்சே வாணிராஜர் வந்து மகாபிரசாதம் அங்க கொண்டு வர்றாரு அப்படின்னு. சோ எல்லாமே எப்படி நடக்குது அப்படின்றத அவங்க சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. என்ன டைம் மாதாஜி? 2:27 மாதாஜி. பண்றேன். நான் இன்னைக்கு நேற்று நைட் தான் வந்தேன். நான் ட்ரெயினிங் போகணும், காலையில கிளம்பணும். இதோட முடிச்சுக்கிறேன். வாஞ்சா கல்பதருபியஸ்ச கிருபா சிந்துபேவச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव विजय श्रीला प्रभुपाद विजय नामाचार्य हरिदास ठाकुर विजय. हरे कृष्णा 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 हरे हरे राम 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 हरे हरे. ஓம் தத் சத். மணிமேகலை மாதாஜி கொஞ்சம் லைவ் ஸ்டாப் பண்ணிடுறீங்களா? மிஸ்டேக்ல உங்களை ஆகிட்டு. மணிமேகலை மாதாஜி. கிருஷ்ணா மாதாஜி நாம ஆஃப் பண்ணிடுறோம். தேங்க்யூ மாதாஜி. நான் லீவ் ஆயிக்கிறேன். ஹரே ஓகே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சரி கிருஷ்ணன். மாதாஜி ஆஃப் ஆகலையா இருக்கு மல்லிகா மாதாஜி? பண்ணலையா? இங்க ஆஃப் ஆக மாட்டேங்குது. எப்படி எனக்கு அது சரியா எதுல டச் பண்ண வருது? கீழே அந்த லைவ் அமுக்கணும்னே அந்த இது வருது மாதாஜி. ரைட் சைட்ல காட்டுமே ஸ்டாப் பண்றதெல்லாம். நான் இதுக்கு உங்களை ஹோஸ்ட் பண்றேன். பண்ணுங்கப்பா நீங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.